இது Benelli TNT 300 ட்வின் சிலிண்டர் 300cc கேட்டகரி பைக் ரைட் எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வண்டியை நான் 2022ல் தேர்ட் ஓனராக யூஸ்டு பைக்காக வாங்கினேன் நான். அதுக்கப்புறம் நான் ஒரு கிட்டத்தட்ட 15,000 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். இந்த வண்டியோட பாசிட்டிவ் அண்ட் திங்ஸ் தட் குட் பி பெட்டர் விஷயத்தை பார்ப்போம். இன்ஜின், இது ஒரு GT இன்ஜின். கிட்டத்தட்ட 1,00,000 கிலோமீட்டர் வரைக்கும் எந்த இன்ஜின் ஒர்க்குமே இல்லாமல் ஓடுன்னு சொல்கிறாங்க. கிளச்சு கொஞ்சம் சுமார் தான். பிரேக்கிங் பைட்டு நல்லா இருக்குது. ஹெவியான அண்ட் ஹைவே ஸ்டேபிளான வண்டி இது. டயர்ஸ் ஸ்டாக் பெரலி வந்திருந்தது. இப்போ அந்த மாதிரி கொடுக்கறது இல்லை. டயர்ஸை பெரலி போட்டோன்னா ரொம்ப நல்லா வரும், ரொம்ப வருஷம் உழைக்கும். நெகட்டிவ்ஸ்னு பார்த்தோன்னா ஹை மெயின்டெனன்ஸ் காஸ்ட், சைனா ஸ்பேர்ஸ், மைலேஜ், அப்புறம் சர்வீஸ் அவைலபிலிட்டி, சர்வீஸ் சென்டர் அவைலபிலிட்டி